ப்ளீஸ் கேமிங் நம்ம ஐடியெல்லாம் பார்க்க போகிறோம் பார்பி கிராணியை தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம பார்பி கிராணி பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்களும் லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணுறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, நாங்கள் இது வீடு சும்மா பலன்னு இருக்கு பாருங்க கிராணிய. வாங்க நம்ம இப்போ கிராணி போவோம். பாட்டி எங்கே இருக்கிறீங்க? கண்ணா, இன்னைக்கு ஃபுல்லாக நடிக்க மாட்டேன். அப்படியா சொல்கிறீங்க? எங்கே இருக்கிறீங்க பாட்டி? குரல் மட்டும் கேட்குது, ஆளை காணும். டே கிளவி எங்கடிக்கிற? ஐயோ, வந்துட்டாங்க.